ஹலோ, இன்றைக்கி நம்ம எப்படி வந்து சிஎன்சி மிஷினில் ட்ரில் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஸ்லாட் போடுறதுன்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த ஹோல்ஸ் எவ்வளோ சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ்க்கு ஹைட்டு வித்து போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டா எப்பயும் போல் ஆரிஜின் வந்து நீங்கள் கார்னர் சென்டர்னால் சென்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிப்னர் கட்டுறதையாக அவுட்ரு பார்டர் போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நீங்கள் 8 mm யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா ஆஃப் செட் பண்ணி 4 mm உள்ளே ஆஃப் செட் கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் 8 mm டூல் பிட் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது ஹோல்ஸு டயமீட்டர் வந்து 8 கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இதையும் அந்த ரெக்டாங்கிள் ஆஃப் செட் பண்ணிங்கல்ல அதையும் செலக்ட் பண்ணி அவங்க பேஸ்ட் அலாங் த கர்வ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து செலக்ட் டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணி அது கீழே வந்து மேக் ஈவன் ஸ்பேசிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை டிக் பண்ணிக்கோங்க. இது டயமீட்டர் வந்து 8, ஸோ அதனால் நம்ம 8 கொடுத்துக்கிட்டு பேஸ்ட் கொடுத்திங்கன்னா அது ஃபுல்லாக 8 mm பக்கத்தில் அது அப்படியே அந்த லைன் ஜாயின் ஆகிடும். சரிங்களா? க்ளோஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சு வேலை. அதுக்கப்புறம் இது டூல் பாத் எடுக்க வேண்டியதுதான். நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்க பார்த்தீங்களா அந்த ஹோல்ஸு, அதை ஓப்பன் பண்ணி டூல் பாத்தில் போயிட்டு 2D டூல் பாத்தில் அங்கே ட்ரில்லிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. டெப்த்து வந்து 50 கொடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது வந்து 8 mm வந்து 50 கட்டிங் லென்த் இருக்கும். டோட்டல் லென்த் வந்து 75. ஸோ 75னா அதில் 25 வந்து 20 வந்து அந்த இதில் போயிடும், காலட்டில் போயிடும். மீதி வந்து ஒரு 55 இருக்கும். 1 mm டாலரன்ஸ் விட்டு ஒரு 50 mm வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 50 தான் வந்து நம்மளால் இது பண்ண முடியும். ஸ்டார்டிங் ஹைட்டு ஃபினிஷிங் ஹைட் வந்து 50. டூல் செலக்ட் பண்ணும்போது எண்மில் 8 mm கொடுத்துக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா செட்டப்பு ஓகே கொடுத்துட்டு செட்டப்பில் வந்து இங்கே 60 மாற்றிக்கோங்க. மேக்ஸிமம் 50 வச்சுருந்தீங்கன்னா 50க்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கு மேலே இருந்தால் 60க்கு மாற்றிக்கோங்க. கொடுத்துட்டு 3D நம்ம கொடுத்திங்கன்னா ஹோல்ஸ் வந்துடும். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்தது ஹோல்ஸ் மட்டும் தான் விழுந்திருக்கும். அடுத்தது வந்து ஏரியா அந்த மீதி இருக்கத்தான் ஹோல்ஸ் மட்டும் ஸ்டிமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? உள்ளே இருக்க மீதி இந்த இடத்துல தான் க்ளீன் பண்ணுறதுக்கு 2D இந்த ஏரியா கிளியரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவுட்ரு பார்டர் செலக்ட் பண்ணி ஏரியாவை செலக்ட் பண்ணிவிட்டு எது அவுட்ரு பார்டர் பார்த்தீங்களா அதை செலக்ட் பண்ணிக்கணும். ஃபினிஷ் டெப்த்தை வந்து 50 கொடுத்துக்கோங்க. ஆட் டூல்ஸில் போயிட்டு எண்மில் 8 mm கொடுத்துட்டு இந்த இடத்துல இந்த ஸ்டெப் டவுன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு 20 கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஹோல்ஸ் போட்டுப்பாங்க, மெட்டீரியல் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு 50 போது ஒரு 4 ஸ்டெப்லேயே உங்களுக்கு கிளியர் பண்ணிவிடும். 3 ஸ்டெப்லேயே கிளியர் பண்ணிவிடும். அப்படியே வாங்க ஆஃப் செட் போயிட்டு அவுட்ரு கொடுங்க. இன்னும் கொடுத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஃபஸ்ட் எடுத்துன்னு இறங்கும். அப்படின்னா ஒன்றா உங்களுக்கு மிஷின் கொஞ்சம் ரொம்ப அதிரும். இதுவே நீங்கள் அவுட்ரு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதில் இறங்கும் போது உங்களுக்கு முக்கால்வாசி எடுத்துரும். அதுக்கு பக்கத்தில் இறங்கும் போது உங்களுக்கு கம்மியாக தான் வைப்ரேட் ஆகும். அதுமாரி அவுட் சைட் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து செட்டப் போயிட்டு ஓகே 3D கொடுத்து ஸ்டிமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓகே இது ஸ்டிமுலேட் ஆகிடுச்சு. க்ளோஸ் கொடுத்துட்டு ஸ்டிமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் இப்படி வரும். சரிங்களா? இந்த கார்னர் இதில் பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது. நீங்கள் ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு லைட்டாக தான் தெரியும். தொலைடிக்கிறதுக்கு ஆசை லைட்டாக அந்த வாரத்தில் ரவுண்டு தான் இருக்கும். அதை அவங்க இது பண்ணி